சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம் நம்ம கடைக்கு வீடுதோறும் போய் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கில் சர்வீஸ் பார்க்குற எலக்ட்ரீஷியன்ஸ் வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது அவங்க கஸ்டமர் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பொருளை ரிப்பேருக்காக கையோடு எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய கஸ்டமரால் எலக்ட்ரானிக் ஷாப்புக்கு டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து பார்க்க முடியாது. அதனால் இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன்ஸ் கிட்ட கொடுத்து அனுப்புறது வழக்கமாகவே இருக்கும். அந்த வகையில் தான் இந்த டவர் ஃபேனோட மோட்டர் நம்ம கடைக்கு வந்துருந்துச்சு. இந்த மோட்டர் எலக்ட்ரிஷியன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதில் என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல, கண்டிப்பாக மோட்டரில் தான் ஃபால்ட் இருக்கும், அதனால் மோட்டரை ரெடி பண்ணி கொடுங்க, நான் போய் டவர் ஃபேன் பாடியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி மோட்டரை செக் பண்ணி பார்க்கும்போது மோட்டர் நல்லா இருந்துச்சு. கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாஃப்ட் புஷ் கம்ப்ளைண்ட்டாக இருந்திருக்கு. சரின்னு சொல்லி மோட்டரோட எல்லா ஸ்க்ரூவுமே நானும் கழட்டவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ கழட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, உள்ளே வந்து அவ்வளோ எண்ணெய் பிசுகுகள் உள்ளே வந்து லாக் ஆகிருந்துச்சு. கஸ்டமர் வந்து டவர் ஃபேன் ஓடலை அப்படின்றதுனால வெளிப்புறத்துலேருந்து நிறைய ஆயிலை ஊற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுதான் ஃபால்ட்டோட மூல காரணமாகவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் டவர் ஃபேன் ரொம்ப நாளாக ஓடி இருந்திருக்கு அப்படின்றதுனால இந்த மாதிரியான ஃபால்ட் அடிக்கடிக்கு வரதான் செய்யும். ஷாஃப்ட்டில் எந்த அளவுக்கு எண்ணெய் பிசு சேர்ந்துருக்குன்னு பாருங்கள், ரொம்ப மோசமான கண்டிஷன் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம துணி வச்சு இந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு மேல் கப்பில் இந்த புஷ்ஷை கழிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். மேல் கப்பில் இந்த புஷ்ஷை கழட்டத்துக்கு முன்னாடி அந்த பிளேட் மாதிரி இருக்கும், அந்த பிளேட்டை கழட்டினா தான் புஷ் வரும்ன்றதுனால அதையும் கழட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கழட்டி பார்த்தா புஷ்ஷு வந்து ஒரு பக்கமாக நல்லாவே அடிச்சுட்டு போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப அன்கண்டிஷனாக இருந்துச்சு. சரின்னு அந்த பழைய புஷ்ஷை தூக்கி போட்டாச்சு. நம்ம அடிக்க போகிற புது ஷாஃப்ட் அண்ட் புஷ் இது தான். ஸோ எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஷாஃப்ட் அண்ட் புஷ்ஷை தான் நம்ம அடிக்க போகிறோம். சரின்னு மேல் கப்புலையுமே வந்து புஷ்ஷை வந்து அடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதே சேம் ப்ராசஸில் நம்ம அடிக்கப்புலையுமே அடிக்கணும். இந்த வாட்டி அடிக்கப்புலையுமே வந்து புஷ்ஷை வந்து பர்ஃபெக்டாக அடித்தாச்சு, எந்த ஒரு இதுவுமே இல்லை. புஷ்ஷோட வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்றதுனால நெக்ஸ்ட்டு பழைய ரோட்டர்லேருந்து ஷாஃப்ட்டை கட்டிட்டு புது ஷாஃப்ட்டை நம்ம எடுத்துகிட்டு வந்து அடிக்கணும். ஸோ அதையுமே அடித்து முடிச்சதுக்கப்புறமே காயிலோட சீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு ரோட்டர் ஷாஃப்ட்டை கரெக்டாக காயிலுக்குள்ளே உட்கார வச்சுட்டு எல்லாமே ஃப்ரீ இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு 4 பக்கம் இருக்க மோட்டர் ஸ்க்ரூவுமே நீங்கள் வந்து டைட் பண்ணிடலாம். மோட்டர் ஸ்க்ரூவை 4 பக்கமே கரெக்டான லெவலில் வைக்கணும். ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் வச்சாலும் மோட்டரில் ஃபால்ட் வந்துடும். ஸோ எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மோட்டரோட ஃப்ரீனஸ் செக் பண்ணால் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரீனஸ் இருந்துச்சுன்னா தான் மோட்டர் சூடாகாது, ரொம்ப லைஃப் வரும். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. கஸ்டமர்ஸ் கிட்டையுமே இந்த மோட்டரை பத்திரமாவே கொடுத்து அனுப்பிச்சாச்சு.